அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. சமரச சுத்த சன்மார்க்கம் எல்லா உலகும் தழைக்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அறிவார்ந்த சிந்தனையாளர்களுக்கு வணக்கம். சுத்த சன்மார்க்க சத்திய பெரு விண்ணப்பம். இயற்கை விளக்க நிறைவாகியுள்ள ஒரு சுத்த வெளியில் உண்மை நிறைவாகி விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி சொரூபராய் எல்லா உயிர்களும் இன்பமடைதல் பொருட்டு திருவுளக் கருணையால் செய்தருளுகின்ற சர்வ வல்லபராகிய தனித்தலைமைக் கடவுளே. அறிவு என்பது ஒரு சிறிதும் தோற்றாத அஞ்ஞானம் எனும் பெரிய பாசாந்தகரத்தில் நெடுங்காலம் சிற்றணு பசுவாகி இருந்த எனக்கு உள்ளொளியாக இருந்து அப்பாசாந்த காரணத்தினின்றும் எடுத்த எல்லா பிறப்புகளிலும் உயர்ந்த பிறப்பாகிய ஆறறி உள்ள மனித தேகத்தில் என்னை அறிவு விளங்கச் செய்த பெருங்கருணை திறத்தை என்னென்று சொல்வேன். எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளே, உபசாரத்தால் பெற்ற தந்தை என்பான் ஒருவனது சுக்கிலத் துளியின் கண் என்னை ஓர் பகுதி பேரணு உருவில் பெருகி வெளிப்பட விருத்திய காலத்திலும் எனக்குள் உள் ஒளியாக இருந்து அப்பகுதி பேரணு உருவை சிருஷ்டித்தருளினீர். ஆன்ம சக்தி கலைகள் வெளிப்பட விளக்கி வளர்த்தும் அருளினீர். உபசாரத்தால் பெற்ற தாயென்பாள் ஒருத்தியின் சோனிதத் திரளில் என் உருவை சேர்க்கும் வரையில் அப்போதப்போது என் உருவை சிதைப்பதற்கு எதிரிட்ட துரிசுகள் எல்லாவற்றையும் நிக்கரகஞ் செய்தருளினீர். உலகினிடத்தே பிறந்து அனுபவத்திற்குரிய சுப அனுபவப் பெருக்கம், ஆயுட்பெருக்கம் முதலிய நன்மைகளையும் எனக்கு அப்பிண்ட படிவின் கண்ணே அமைத்தருளினீர். தந்தை என்பதனது சுக்கிலப் பையின் கண் யான் வந்தமைந்த கணப்போதிற்கு முன் கணப்போது வரையுமாக என்னால் ஒருவாறு அளவிடப்பட்ட 1,09,60,60,000 கணப்போது பரியந்தம் எவ்வகைத் தடைகளும் வராதபடி எனது அகத்தும் புறத்தும் பாதுகாத்து அருளினீர். ஜீவர்களால் கணித்தறியப்படாத பெரிய உலகின் கண்ணே, பேராசை, பெருங்கோபம், பெருமோகம், பெருமதம், பெருலோபம், பேரழுக்காறு, பேரகங்காரம், பெருவயிரம், பெருமடம், பெருமயக்கம் முதலிய பெருங்குற்றங்களே பெரும்பாலும் விளைவதற்கு உரிமையாகிய மற்ற இடங்களில் பிறப்பியாமல் குணங்களே பெரும்பாலும் விளைவதற்கு உரிமையாகிய இவ்விடத்தே உறுப்பில் குறைவுபடாத உயர் பிறப்பாகிய இம்மனித பிறப்பில் என்னை பிறப்பித்தருளிய தேவரீரது பெருங்கருணை திறத்தை எவ்வாறு துதிப்பேன். குமாரப் பருவத்தில் உலகில் சிறுவர்களுடன் விளையாடுதல், சிற்றுண்டி விளைதல், சித்திரம் பயிறல், அதிசயம் பார்த்தல், அசங்கியம் பேசல், ஆவவித்தழுதல், சிறு சண்டை செய்தல், சிறு குறும்பியற்றல், தன் வசத்துழல், தாய் வயிற்றரித்தல் முதலிய குற்றங்களில் என்னை சிறிதும் செலுத்தாமல் ஓர் சிறிது அறிவு விளங்கப் புரிந்து இடந்தனித்திருத்தல், இச்சையின்றி நுகர்தல், பிற உயிர்க்கிரங்கல், பெருங்குணம் பற்றல் முதலிய நற்செய்கைகளில் என்னை செலுத்திய தேவரீரது பெருங்கருணைக்கு என்னென்று துதிப்பேன். குமாரப் பருவத்தில் என்னை கல்வியில் பயிற்றும் ஆசிரியர் இன்றி என் தரத்தில் பயின்று அறிவதற்கு அருமையாகிய கல்விப் பயிற்சியை என் உள்ளகத்தே இருந்து பயிற்றுவித்து அருளினீர். வாலிப பருவம் தோன்றிய போதே சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் அனுட்டியாதபடி தடை செய்வித்து அருளினீர். என் அறிவை ஓர் அணுத்துணையும் பற்றுவிக்காமல் எல்லா உயிர்களையும் பொதுமையில் நோக்கி எல்லா உயிர்களும் இன்பமடைதல் வேண்டும் என்னும் கருணை நன்முயற்சியை பெறுவித்து சுத்த சன்மார்க்க தனிநெறி ஒன்றையே பற்றுவித்து தன் சுதந்திரத்தால் தத்துவங்கள் எல்லாவற்றையும் நடத்துகின்ற தனிப்பெருவல்லபமும் கடவுள் ஒருவரே என்ற உண்மை ஞானமும் நான் எவ்விதத்தும் அனுபவித்துக்கரிய உண்மை பேரனுபவங்களை அனுபவித்தும் எனது அகத்தினும் புறத்தினும் இடைவிடாது காத்தருளி எனது உள்ளத்திலிருந்து உயிரிற் கலந்து பெருந்தயவால் திருநடஞ் செய்தருளுகின்றீர். தேவரீ